நம்ம சப்ஸ்கிரைப் கொடுத்த டாஸ்க்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரோ ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு பிஸ்கெட் வாங்கி போடுங்க ப்ரோன்னு சொன்னாங்க. ஆரம்பிக்கலாமா? ஸோ கைஸ் நீங்கள் சொன்னவர் பார்த்தீங்கன்னா வந்து டாஸ்க்கை வந்து வெற்றிகரமாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதேமாதிரி இது பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கோசம் இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நினச்சிடாதீங்க. நீங்கள் டாஸ்க்கு சொன்னீங்க, அதெல்லாம் வந்து செஞ்சேன். மிச்சப்படி வந்து எதுவும் இல்லை. ஸோ இமானிட்டி பண்ணி பப்ளிசிட்டி பண்ணுற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. நீங்கள் சொன்னீங்க டாஸ்க்கு அவ்வளோதான் நான் வந்து பண்ணேன். இல்லைனா மட்டும் நான் எங்களுக்கு சாப்பாடு எதுவும் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அப்படின்னு இல்லை, வீடியோ எடுக்கிறது ஃபஸ்ட் டைமே, வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறது ஃபஸ்ட் டைம். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்ச இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பை கைஸ், தேங்க்யூ.